supposed to feel. ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ட்ரிவாண்ட்ரமில் உள்ள டிடி ஜீப் இந்த ஷோரூமுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷோரூமுக்கு நம்ம ஏன் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இந்தியன் கார் பையர்ஸ் வந்து பேசிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா எஸ்யூவி லவர்ஸ். ஸோ நம்ம ரோட் கண்டிஷன்ஸ்க்கும் எஸ்யூவி தான் பெஸ்ட் சூட்டாக இருக்கும். ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா 2017 ஜீப் வந்து ஒரு சூப்பரான காம்பஸ் அப்படின்ற எஸ்யூவியை வச்சு கம்பேக் கொடுத்தாங்க இந்தியாவில். ஸோ அது 2021 ஒரு பெஸ்ட் அப்டேட்டும் கொடுத்தாங்க. ஸோ இந்த மாடலில் வந்து 2024 வெர்ஷனில் என்னென்ன சேஞ்சஸ் இருக்குது அப்படின்றத பார்க்க தான் இந்த வீடியோவில் நம்ம வந்திருக்கோம். இந்த காரை பற்றி ஒரு ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா ஜீப் காம்பஸில் வந்து 2024 வெர்ஷனில் அவங்க BS6 ஃபேஸ் 2 அந்த ஆப்ஷனில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து டீசல் இன்ஜின் ஒரே ஒரு 2 லிட்டர் டர்போ சார்ஜ் டீசல் இன்ஜின் தான் கொடுக்குறாங்க. அது வந்து 172 பிரேக் ஹார்ஸ் பவர் அண்ட் 350 நியூட்டன் மீட்டர் டு டார்க் ஜெனரேட் பண்ணுது. அதில் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் as well as டார்க் கன்வெர்ட்டர் கியர் பாக்ஸும் அவைலபிளாக இருக்குது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இப்போ நம்ம பார்க்குறது ஃபுல் ஆப்ஷன் தான் பார்க்குறோம். ஸோ அதில் நல்ல ஒரு ஹைட்டான பர்னட், அதில் நல்ல ஷார்ப் லைன்ஸு, அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபுல் ப்ரொஜெக்டர் எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 7 ஸ்போக் ஃப்ரண்ட் கிரில் கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னலாக ஜீப்பில் உள்ளது தான். அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. சென்டரில் வந்து ஒரு அந்த கிரில்லில் வந்து ஒரு கேமராவும் கொடுத்துருக்காங்க. ஃபாக் லைட்ஸும் ஃபுல் எல்இடியில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாக இருக்குது. நல்லா ஹியூஜான ஒரு ஏர் டேம்ப் ப்ளஸ் உங்களுக்கு ஒரு ஸ்கிட் பிளேட், அது போக வந்து பம்பர் கார்டும் கொடுத்துருக்காங்க பேஸில். அதுவும் பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாகவும் இம்ப்ரெசிவாகவும் இருக்குது. மொத்தத்தில் இதோட ஃப்ரண்ட் வியூ வந்து ரொம்பவே அக்ரெசிவாக இருக்குன்னே சொல்லலாம் பழைய மாடலை விட. நெக்ஸ்ட் இதோட வீல்ஸ் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. டியூல் டோன் டைமண்ட் கட் அலாய் வீல்ஸில் 225, 55 or 18 அலாய் வீல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 4 வீல்லையுமே டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. அது போக இதோட வீல் ஆர்ச் கிளாடிங்கும் பார்த்தீங்கன்னா பாடி கலர்டாக இருக்குது, பிளாக் கலரில். இந்த கிளாடிங் பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, பாடி கலரில் இருக்குது. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. அந்த காம்பஸ் அப்படின்ற பேட்ஜிங் வந்து ஃப்ரண்ட் டோரில் இந்த மாதிரி சைடில் கொடுத்துருக்காங்க. அதுவும் இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. சரௌண்ட் த பாடியும் பேஸில் வந்து கிளாடிங் எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா இடத்துலையுமே கிளாடிங் கொடுத்துருக்காங்க. அது நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுது. ORVMஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 360 கேமரா கொடுத்துருக்காங்க. அது பிளாக் அவுட்டில் கொடுத்துருக்காங்க ORVM. நெக்ஸ்ட் வந்து A பில்லர் வந்து பாடி கலர்டாக இருக்குது, B பில்லர் பாடி கலர்டாக இருக்குது, C பில்லர் வித் அந்த ஹியூஜ் குவார்ட்டர் கிளாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பாடி கலரில் தான் இருக்குது, பிளாக்ல இல்லை. அது போக பார்த்தீங்கன்னா அப்பர் விண்டோ லைனில் நல்ல ஒரு சாட்டின் ஃபினிஷில் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. க்ரோம் டச் மாதிரி இருக்குது, ஆனால் சாட்டின் ஃபினிஷில் இருக்குது. அது ஒரு லைனிங்காக கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. ரூஃபில் பார்த்தீங்கன்னா ஒரு பெனராமிக் சன் ரூஃப் வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. அது போக ஒரு ஷார்க் ஃபின் ஆண்டனா, இன்டெகிரேட்டட் ரூஃப் ரைல்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் ஸ்போர்ட்ஸ் லுக் என்ஹான்ஸ் பண்ணுற மாதிரியும் ஒரு SUVக்கான ஸ்டாண்ட்ஸையும் கொடுக்குது. நல்லா ரியர் ஸ்பாயிலர், ஹை மவுண்ட் ஸ்டாப் லேம்ப், ரியர் டீஃபாகர், வாஷ் வைப்பர் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க. ரியரில் அந்த ஜீப் லோகோ வந்து போல்டாக சென்டரில் அழகாக கொடுத்துருக்காங்க பூட் லைட்டில். அது போக பார்த்தீங்கன்னா இதோட ஸ்ப்ளிட் எல்இடி டெயில் லேம்ப்ஸ் வந்து ரொம்ப சூப்பராகவும் இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. ஸோ ஆனால் கனெக்டட் டெயில் லேம்ப்ஸ் கொடுக்கலாம் அவங்க. மேபி இன் ஃபியூச்சர் அப்டேட்ஸில் அது வரலாம் மேபி. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரியர் பூட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அந்த கேமரா பாருங்கள், ஜீப்போட அந்த பேட்ஜிங்கு கீழே அழகாக கொடுத்துருக்காங்க நம்பர் பிளேட்டுக்கு மேலே. அதுவும் இம்ப்ரெசிவாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து அது லோவர் போர்ஷன் ஆஃப் த பம்பரில் பார்த்தீங்கன்னா 4 சென்சார்ஸ் கொடுத்துருக்காங்க, ரிஃப்ளெக்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்குற ரொம்பவே இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. ரியர் பம்பரோட ரோர் பேஸ்லேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கிட் பிளேட் கொடுத்துருக்காங்க. அது போக நல்ல இன்ஜின் கார்டு, சஸ்பென்ஷன் கார்டு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. நல்ல ஒரு லக்ஸுரி காருக்கு தேவையான எல்லா ஃபீச்சர்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ இன்டீரியர்ஸ் பார்க்கலாம். டோர் பேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் அவுட்டில் தான் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்ப இம்ப்ரெசிவாகவும் ப்ரீமியமாகவும் இருக்குது. 9 ஸ்பீக்கர் ஆடியோ சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆல்ஃபைன் ஆடியோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பாட்டில் ஹோல்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நல்ல டிரைவருக்கு ஆம்ரெஸ்ட்டு, அந்த மிரர் கண்ட்ரோல்ஸு, டோர் கண்ட்ரோல்ஸ் எல்லாமே அழகாக கொடுத்துருக்காங்க, எர்கனாமிக்காக கொடுத்துருக்காங்க. அது போக அந்த ஹெட்லைட் லெவலிங் டிவைஸு, புஷ் பட்டன் ஸ்டார்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. 8-வே ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்டபிள் டிரைவர் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து டிரைவர் அண்ட் கோ டிரைவர் வந்து உங்களுக்கு வென்டிலேட்டட் சீட்ஸ் கொடுத்துருக்காங்க. 360 கேமரா கொடுத்துருக்காங்க. வயர்லெஸ் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. 2 10.2 இன்ச் எல்இடி டச் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது ஒன்று வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் ப்ளஸ் ஆக்ட் ஆகுது, இன்னொன்று வந்து இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் ஆக்ட் ஆகுது. அது ரொம்ப இம்ப்ரெசிவான ஃபீச்சர்னு சொல்லலாம் அந்த காரில். ரியர் டோர் பாருங்கள், கிட்டத்தட்ட 90 டிகிரி ஓப்பன் ஆகுது. அதுலேயும் பாட்டில் ஹோல்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸு, பேசஞ்சர் ஆம்ரெஸ்ட்டு, க்ரோம் பிளேட்டட் டோர் ஹேண்டில்ஸு, ட்வீட்டர்ஸ், ஸ்பீக்கர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரியர் சீட்ஸ் பாருங்கள் எவ்வளோ வைடாக ரிக்ளைனிங் எஃபெக்டோட அழகாகவே கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். 3 இண்டிவிஜுவல் ஹெட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்சல் ட்ரே இருக்குது. நல்ல வைடான ஒரு பனராமிக் சன்
சன்ரூஃபு, கேபின் லைட்ஸ் வந்து கிராப் ஹேண்டில்ஸ் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க, அதுவும் இம்ப்ரெசிவாக இருக்குது. அது போக ஏசி வென்ட்ஸ், அது வந்து டிரைவர் சீட் தாமரசி கீழே கொடுத்துருக்காங்க, அதில் சார்ஜிங் போர்ட்ஸும் இருக்குது. ஆட்டோ டிமிங் இன்னர் ரியர் வியூ மிரர் கொடுத்துருக்காங்க, அதுவும் இம்ப்ரெசிவான ஒரு ஃபீச்சர் இந்த காரில். மொத்தத்தில் என்னென்ன ப்ரீமியம் ஃபீச்சர்ஸ் தேவையோ எல்லாமே அட்டகாசமாக அள்ளி எரிஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரீமியமான ஒரு 5 சீட்டர் எஸ்யூவின்னு சொல்லலாம். பார்க்க ரொம்பவே இம்ப்ரெசிவாக இருக்குது. இது இப்போ இந்த டேஷ்போர்ட் பற்றி பார்க்கலாம். டேஷ்போர்ட்டில் ஃபைனான சாஃப்ட் லெதர் டச்சு, டியூவல் ட்வின் ஸ்டிச் லெதர் டச் கொடுத்துருக்காங்க. அது பார்க்க ரொம்பவே ப்ரீமியமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த காரை பற்றி என்ன சொல்லணும்னே தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமாக இருக்குது. அதுலேயும் நல்ல ஒரு க்ரோம் இன்சர்ட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே ஒரு சின்ன தின் க்ரோம் லைன், கீழே ஒரு ஹியூஜ் க்ரோம் லைன்லாம் போகுது. அந்த 10.2 இன்ச் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் ஏகப்பட்ட டீட்டெயில்ஸ், டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம், இந்த மாதிரி ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஸ்டியரிங் வீல்னு ஒரு மல்டி ஸ்போக் ஸ்டியரிங் வீல் கொடுத்துருக்காங்க. அதில் ஆடியோ கண்ட்ரோல், ப்ளூடூத் கண்ட்ரோல், அப்புறம் வந்து உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான ஃபீச்சர்னு சொல்லலாம் இந்த காரில். ஸோ நெக்ஸ்ட் வந்து இதோட சென்டரில் வந்து ஒரு 10.2 இன்ச் டச் ஸ்க்ரீன் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு ஜிபிஎஸ் நேவிகேஷன், அது போக உங்களுக்கு இந்த லெதர் ராப்டு கியர் நாப் இருக்குது, கப் ஹோல்டர்ஸ், பாட்டில் ஹோல்டர்ஸ், டிரைவர் சீட் ஆம்ரெஸ்ட் இருக்குது, ஒரு ஒயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது மொபைலுக்கு. அது போக டியூவல் ஜோன் ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே உள்ள கண்ட்ரோல்ஸ் எல்லாமே டாகிள் ஸ்விட்சில் கொடுத்துருக்காங்க. அதுவும் நல்ல இம்ப்ரெசிவான ஒரு ஃபீச்சர் தான். நெக்ஸ்ட் இந்த பூட்டை பற்றி பார்க்கலாம். பூட் பாருங்கள், அந்த ஒன் டச் தான், எலக்ட்ரிக் டெயில் கேட் தான். இங்கே பாருங்கள், ஒரு சின்ன பட்டன் இருக்குது, அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகுது. ஒரு 440 லிட்டர்ஸ் பூட் ஸ்பேஸ் இருக்குது. இது தவிர உங்களுக்கு என்னங்க வேணும் இந்த ஒரு காரில்? பாருங்கள் எவ்வளோ என்னஃபான பூட் ஸ்பேஸ் அதில் பாருங்கள். ஸோ அதில் ஒரு பட்டன் வச்சுருக்காங்க, அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது பூட்டுக்கு லாக் ஆயிரும். ஸோ அது போக உங்களுக்கு வந்து அந்த டூல் கிட்ட இது ஸ்பேர் வீல் இல்லாமல் அழகாக கீழே கொடுத்துருக்காங்க. அதுவும் சூப்பரான ஒரு ஃபீச்சர் தான். எலக்ட்ரிக் டெயில்கேட் ரிலீஸ் தான். அது போக பார்த்தீங்கன்னா சேஃப்டி ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா இதில் 6 ஏர் பேக்ஸ், ABS, CBD, பிரேக் அசிஸ்ட், எலக்ட்ரானிக் ஸ்டெபிலிட்டி ப்ரோக்ராம், ஹில் ஹோல்ட் அசிஸ்ட், ஹில் டீசன்ட் கண்ட்ரோல் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதோட பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 26 lakhs ஸ்டார்ட் ஆகி டாப் எண்ட் வந்து 42 lakhs வரைக்கும் இருக்குது. இந்த கார் பிடிச்சிருந்துச்சுன்னா வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள் கைஸ். தேங்க்யூ.